ஹலோ, வெல்கம் டு ரெட் ரோஸ் கிச்சன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான புட்டு செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் காட்டின டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு, ஒரு டம்ளருக்கு 2 ஸ்பூனுன்ற கணக்கில் பழைய சாதம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. பழைய சாதத்தோட 2 ஏலக்காய், அப்புறம் அரை டீஸ்பூன் உப்பு இவ்வளோத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிங்க அப்படின்னா நமக்கு புட்டு மாவு சூப்பராக ரெடி ஆயிருங்க. வீட்டில் பழைய சாதம் இருந்தால் போதுங்க, தண்ணியே நம்ம ஊற்ற தேவையில்ல, அவ்வளோ அழகாக சூப்பராக நம்ம புட்டு செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதில் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தேங்காவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து அதில் அடியில் கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டுட்டு அப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க இந்த புட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதோட மேலேயும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புட்டு தேங்காய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எப்படி புட்டு குடத்தில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுப்பீங்க, அதே மாதிரி இது டம்ளர் புட்டு எப்படி செய்கிறதுனா, இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு லைட்டாக ஒரு தட்டி எடுத்தீங்க அப்படின்னா புட்டு அழகாக வந்துடுங்க. சூப்பராக நம்ம ஈஸியாக அழகாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான டம்ளர் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம். இதோட தேங்காய் பால் நான் இப்போ சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறேன். அப்போனா அவங்க ஈஸியாக முழுங்குறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய சாதம் இருந்தால் உடனே புட்டு செய்யுங்க, ரொம்பவே ஹெல்த்தியானது. தேங்க்யூ ஸோ மச். பை பாய்.